அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட பிரபஞ்ச பெருவெளி எங்கும் ஓங்கி நிறைந்த பேராற்றலை, பேரதிர்வான பேரறிவை, பிரம்ம பிரகாச பேரின்ப வைப்பு நிதியை, ஒளிப்பெருக்கமான ஆதி மூலத்தை ஞான பெருந்தகையாளர்கள் ஆத்மா என்று முன்மொழிந்தனர். அந்த பரமாத்மாவின் அம்சம் நிரம்பிய சிறு துளியே உயிர் பொருளாகி 84 லட்ச பேதங்களை உடைய சிருஷ்டி தத்துவமானது. எது இல்லையென்றால் எதுவுமே இல்லையோ அதுவே ஆத்மா. அதுதான் ஆத்மா. ஆத்மா என்பது அசைவற்றதாய் தோன்றும் அசைவு. அந்த ஆத்ம பேரதிர்வின் அருள் எல்லைக்கு அழைத்துச் செல்லும் மென் அதிர்வே ஆதிஸ்ருதி என்ற ரீங்காரம். இந்த ஆதிஸ்ருதியே அழியாத நித்திய பெரும் செல்வம், மாறாத இயக்க ஒழுங்கின் மகத்துவம். அந்த நித்திய செழுமையின் செல்வ குறியீடே ஸ்ரீ மகாலட்சுமி. உள் ஒடுங்கி லயப்பட்ட உயிர்த்துளியை ஓங்க வைக்கும் ஆத்ம ரக்ஷகியே ஸ்ரீ மகாலட்சுமி. ஆதிஸ்ருதி என்பது ஸ்ரீ மகாலட்சுமி என்கின்ற நாம ரூபம் மட்டுமல்ல, மதங்கள் வெளிப்படுத்திய சர்வ சகல நாம ரூப குண பேதங்களின் அதிசூக்ஷம மகா அரூப மகிமையே ஆதிஸ்ருதி. நமது வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வெளிப்பட்ட ரூப வஸ்துக்களில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். விடையும் தெரியாமல், முடிவும் புரியாமல் பிறவி முழுவதும் வீணாக கழிந்து போவதையே காலம் காலமாய் கர்மா என்று பெயரிட்டு சுமந்து கொண்டிருக்கின்றோம். சர்வ சகலத்தையும் வெளிப்படுத்திய பேரறிவான ஆத்மாவின் இயக்க ஒழுங்கே ஆதிஸ்ருதி. இயக்க ஒழுங்கான ஆதார நாத ஸ்ருதியால் மட்டுமே எல்லாம் ஒழுங்காகும். அந்த ஒழுங்கே பத்மஸ்ரீ எனும் ஞான சிம்மாசனம். நுண் அதிர்வின் நூதன நுட்ப சூத்திரமே பத்மஸ்ரீ. அந்த சூத்திரமே இலக்கிற்கு அழைத்துச் செல்லும். பிறவியின் ஒரே இலக்கு இறுகி லயப்பட்ட உயிர்த்துளி ஆத்மாவாய் ஓங்குவது மட்டுமே. ஓங்குதலின் ஒரே சூத்திரம் இயக்க ஒழுங்கான ஆதிஸ்ருதியை கைகொள்வது மட்டுமே. ஆதிஸ்ருதியே ஸ்ரீ மகாலட்சுமி. ஸ்ரீ மகாலட்சுமியே பத்மஸ்ரீ. பத்மஸ்ரீ என்பது அதிநுட்பமான மென்மையின் அடையாள சின்னம். பத்மஸ்ரீ என்பது தாமரை மலர் மீது அமர்ந்த தாமரை திருவடியை நினைவுபடுத்தும் ஞான குறியீடு. பத்மஸ்ரீ என்பது உயிர் ஓங்குதலுக்கான உத்தம சூத்திரத்தை உள் உணர்ந்த மெய் அடியார்களின் ஞான சாசனம். பத்மஸ்ரீ என்பது ஸ்ரீ மகாலட்சுமியின் மந்திர திருநாமம். அந்த மந்திரத்தை மனனம் செய்யும் ஜனன புண்ணியமே 108 தாமரை மலர் பூஜை என்கின்ற புஷ்ப யாகம். ஸ்ரீமதி வித்யா கல்யாணராமன் அவர்களின் ஞான மந்திர மென் ஒலி அதிர்வலையில் ஸ்ரீ சூரிய கவிராயரின் கவி மலர் வாசனையை குழைத்து பிரபஞ்ச சமர்ப்பணமாய் ஸ்ரீ தாயாரின் திருவடிகளில் பூக்களை காணிக்கையாக்கும் பாக்களின் அணிவரிசையே பத்மஸ்ரீ. பரிபூரண சுதந்திரத்தின் ஞான வித்துக்கள் உள் அடங்கிய ஸ்வர்ண கமலத்தின் ஸ்வர்க்கத்து வாசனையே பத்மஸ்ரீ எனும் புஷ்பயாகம். லக்ஷ்மி கடாட்சமாய், ஸ்ரீ வைபவமாய், ஸ்ரீ மகோத்சவமாய் ஓங்கி உலகலந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு புஷ்பயாகம். உயிர் உணர்வை ஓங்க வைக்கும் 108 தாமரை மலர் பூஜை ஸ்ரீ மகாலட்சுமிக்கு புஷ்பயாகம். மகத்தான மகா மந்திர நாத பிரம்மம் ஒலிக்கின்ற இடங்களில் எல்லாம் செழுமையும் சிறப்பும், நிறைவும் நிம்மதியும், சாந்தியும் சமாதானமும், அமைதியும் ஆனந்தமும், ஓங்குதலும் பேரின்பமும் நிரம்பி வழியும். அருள் மனம் கமழும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு புஷ்பயாகம். இயக்க ஒழுங்கில் ஏற்றுவித்து ஏக்கமற்ற வாழ்வருளும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு புஷ்பயாகம். இது ஆத்மாவின் சங்கீதம். 108 தாமரை மலர் பூஜையால் சகலமும் சித்தி பெறும்.
ॐ श्रीं महालक्ष्म्यै नमः। ॐ श्रीं महालक्ष्म्यै नमः। ॐ श्रीं महालक्ष्म्यै नमः। नमः कमलवासिन्यै नारायण्यै नमो नमः। कृष्णप्रियायै सततं महालक्ष्म्यै नमो नमः। पद्मपत्रेक्षणायै च पद्मास्यायै नमो नमः। पद्मासनायै पद्मिन्यै वैष्णव्यै च नमो नमः। सर्वसम्पत्स्वरूपिण्यै सर्वाराध्यै नमो नमः। हरिभक्तिप्रदात्र्यै च हर्षदात्र्यै नमो नमः। ॐ श्रीं ह्रीं ऐं श्री महालक्ष्म्यै नमो नमः। पुष्पयागप्रियदेव्यै च श्री महालक्ष्म्यै नमो नमः। பூஜைக்கு மலரும் நீயே, பூஜையின் பொருளும் நீயே, பூஜையை செய்வோன் நீயே, பூஜையை ஏற்பவள் நீயே. பூஜையின் வழியாய் ஞான பேரின்ப உணர்வை உணர்ந்து பூஜையாய் ஓங்கும் லக்ஷ்மி பூஜை நீ புவனம் நீயே. பூஜையாய் ஓங்கும் லக்ஷ்மி பூஜை நீ புவனம் நீயே. ஏகமும் நீயே, அநேக ஏற்றமும் நீயே, அழியா ஆகமம் நீயே. ஆதி அதிர்வெனும் ஆத்மநிதியின் வேகமும் நீயே. வேத வேதமும் நீயே, புஷ்பயாகமும் நீயே. லக்ஷ்மி யாகமை பயனும் நீயே, புஷ்பயாகமும் நீயே. லக்ஷ்மி யாகமை பயனும் நீயே. நீ எனும் எண்ணம் கொண்டு நான் இங்கு செய்யும் பூஜை, நீ என்னை உன் போல் ஆக்கி நித்தியம் ஆக்கும் பூஜை. நீ எனில் நானாய், இங்கு நானெனில் நீயாய் நிறையும். நீ எனும் பூஜை லக்ஷ்மி, நின் பூஜை ஏற்பாய் நீயே. நீ எனும் பூஜை லக்ஷ்மி, நின் பூஜை ஏற்பாய் நீயே. உயிரினை ஓங்க வைக்கும் உன்றனின் பூஜை அம்மா. உயிர்மைய பூஜை, உலக ஒளிமைய பூஜை, ஞான உயிர்ப்பெனும் புஷ்பயாக உணர்வெனும் பூஜை. சூரிய உயிர்கவி பூஜை ஏற்க உனக்கிங்கு உன்னால் சுகமே. சூரிய உயிர்கவி பூஜை ஏற்க உனக்கிங்கு உன்னால் சுகமே. இருப்ப
இருப்பெனும் இருப்பு நீயே, இருப்பதும் நீயே, ஞான கருப்பொருள் நீயே, சகல காரியம் நீயே, ஒரே அருட்பெரும் காரணம் நீயே. ஆனந்த லக்ஷ்மி இந்த திருவளர் கூத்தை நடத்தும் தேவி, உன் இருப்பே பூஜை. ஆனந்த லக்ஷ்மி இந்த திருவளர் கூத்தை நடத்தும் தேவி, உன் இருப்பே பூஜை. பேரண்ட பேரதிர்வு பேரருட்புதையலாய், பேரின்பமான வித்தாய், பிறவிக்கு மூலமாய் பிரிவற்று கருவறை பிரம்மசூல் நின்ற ஒளியாய், சீரருட்சூழமை செம்பொருள் அனலிடை சேர்ந்து என் துணையாகவே, சிறு துளி புள்ளியாய் ஜெகஜோதிமயமான ஸ்ரீ லக்ஷ்மி தேவி உன்றன் சாரத்தை உள்ளிட்டு, சாகாத சைத்தன்ய சத்திய சுகமளித்துன் சங்கநிதியோடு உன் சத்தான பத்மநிதி சாற்றினை ஜீவனாக்கி, வாரமாய் மாதமாய் வளர வைத்தென்னை உன் வாரிசாய் தந்த தாயே. மாமகா லக்ஷ்மி நின் மங்கள கழலிற்கு மலர் பூஜை செய்ய அருளே, மலர் பூஜை செய்ய அருளே, மலர் பூஜை செய்ய அருளே. கர்ப்பத்தில் என்னைச் சேர்த்து கருவாய் சமைத்திட்ட காருண்ய லக்ஷ்மி தேவி, கை தந்து முதல் மாதம் காத்திட்ட கருணைக்கு கமலமை மலரளித்தேன். இருவளர் மாதமுள் என்னோடிருந்துமே ஈருதயமான மலரில், ஏறி உள் ஒலியான ஏகாந்த லக்ஷ்மியே என் உயிர் கமலமீந்தேன். தண்ணீரை மலராக்கி தண்ணீருள் மலரான தவராஜ ஞான லக்ஷ்மி, தவழ்கின்ற மூன்றிடை துணையான அருளிற்கு தாமரை மலரளித்தேன். நான்கான மாதத்தில் நகராது உள் நின்ற நவநிதி செல்வமணியே, நாயினேன் உருவாக நடு நின்ற மகிமைக்கு நற்கமல மலரளித்தேன். ஐம்பூதமொன்றாக்கி அடியனை உருவாக்க ஐந்தொழில் செய்த லக்ஷ்மி, ஐவளர் மாதம் என் அங்கமாய் விரிவான ஆதிக்கு மலரளித்தேன். அக்ஷரம் பிசகாது அகரமும் உகரமும் அழகாய் வகுத்த தேவி, ஆரிடை சீரிட்ட ஆதார சக்தியே அருட்தாமரைகளிந்தேன். எது வேண்டும் அத்தனையும் எழிலாய் செதுக்கி உன் ஏற்றத்தை உள்வைத்துமே, ஏழான மாதத்தில் ஏந்திடும் லக்ஷ்மியே என் உயிர் கமலமீந்தேன். செழுமையை தருகின்ற திருமகள் உன்றனின்
சீர்வளர் மாதமெட்டில் சேர்ந்திந்த உடலினை செய்திட்ட முழுமைக்கு தாமரை மலரளித்தேன். 9 விரிகின்ற உத்தமத் திருவாசல் உடலிடை வைத்த தாயே, ஒன்றிடை நீ நின்ற 9ஆம் மாதத்து உதவிக்கு மலரளித்தேன். உடலுடன் மனமீந்து உயிரினை உள்வைத்து ஓங்குதல் உணர வேண்டி உன்னத பத்தான ஒளிமைய நிறைவிற்கு உயிரெனும் மலரளித்தேன். உருவான நாள் முதல் ஓயாது வலி தந்த ஊழ்வினைக்கேது செய்வேன். உண்மையில் மன்னித்து உலகிடை என்னை விட்ட உதவிக்கு மலரளித்தேன். வினை கொண்ட ஏழையேன் விதி வந்து உருவாக வித்தளித்திட்ட தாயே, வெளியேற வலி தந்து வேதனை தந்த என்னை மன்னிக்க மலரளித்தேன். மன்னிக்க வேண்டினேன் மாமகாலட்சுமியே, மடி சுமந்தென்னைந்த மாதவத்தாய்மைக்கு மகனிந்த காணிக்கை மலரெனும் ஜீவனீந்தேன். 1000 கோடிமை அணுவினுள் அடியனை ஆதரித்த முதமூட்டி அலைகின்ற அற்பனை அள்ளி உன் சூழ் இட்ட அருளிற்கு மலரளித்தேன். நன்றியை எவ்வாறு நடு நின்று சொல்வதென் நாதாந்த ஜோதி லக்ஷ்மி. 4000 கோடி நன்றிகள் நன்றிகள் நன்றியாய் மலரளித்தேன். அறிவற்ற மூடனென் அறிவிடை உனை வைத்த அன்பிற்கு நன்றி சொன்னேன். அகலாதென் உயிரான ஆனந்த லக்ஷ்மியே, அருள் நன்றி மலரளித்தேன். பிறவியின் தொடரிங்கு புரியாத பாவிக்கு பிறவியை தந்த லக்ஷ்மி, பேரறிவு உன்றனின் பேரின்ப ஞாபக பேற்றிற்கு மலரளித்தேன். ஞாபகம் ஒன்றுதான் ஞான பரிபூரணம், ஞாபகம் தந்த தாயே, ஞாபகம் தந்ததால் ஞாபகத் தெளிவோடு ஞானமை மலரளித்தேன். கருவிலும் உருவிலும் கை தந்து காக்கின்ற கைவல்யமான லக்ஷ்மி, காண்பதும் காட்சியும் காண்பவள் நீயாக கமலமை மலரளித்தேன். காரணம் பூரணம் காரியம் யாவிலும் கனலாய் எழுந்த தேவி, கதிராகி புதிரான கால காருண்யமே கண்மலர் தந்து வந்தேன். தெய்வீகமுண்டென்ற தெளிவினை பெற வேண்டி தேய்ந்ததென் பிறவி கோடி, தேய்ந்த என் உள் நின்ற தெய்வமுன் அருளிற்கு தாமரை மலரளித்தேன். கல்விக்கு வித்தாகி கற்றதன் பொருளாகி கலைகளாய் நின்ற லக்ஷ்மி, கலையாத கலையாகி கண்மணி கனலான கல்விக்கு மலரளித்தேன். கற்பதன் பயன் என்ன கல்வியின் பொருள் என்ன கற்றதில் நிற்க வைத்தேன். கல்வியால் அறிவூட்டி கல்வியால் அருளூட்டும் கருணைக்கு மலரளித்தேன். இறைமையை உணர்விக்கும் இரவாத கல்வியை ஏற்றிமை ஞான அறிவை இங்கென கூற்றவே இருநில பள்ளிக்கு ஈருதய மலரளித்தேன். கல்வியால் கர்வமும் கல்வியால் ஆணவம் கல்வியால் இருமாப்பெனும் கழிகுணம் சேர்க்காத கல்வியை தந்த உன் கழலிற்கு மலரளித்தேன். பக்குவம் சேர்க்கவே பக்தியும் ஞானமும் பாடமாய் தந்த லக்ஷ்மி,
பாடத்தில் உன்றனின் படிநிலை சொன்னமை பரிசிற்கு மலரளித்தேன். கல்வியின் நோக்கம் உன் கருவினை காட்டலே கல்விக்கு பெருமை சேர்க்கும். கல்விக்கு பெருமையை கருதி உள்வைத்து உன் கழலிற்கு மலரளித்தேன். சாகாத கல்வியும் சாயுட்சிய மேன்மையும் சத்திய திறவு கோலும் ஸ்ரீலக்ஷ்மி தேவினின் திருவரும் ஆதலால் தாமரை மலரளித்தேன். எத்தனை கற்கினும் எத்தனை அறியினும் என் தேவி தேவை இதுவே. இணையற்ற பணிவெனும் இன்பமை வரமருள் என இங்கு மலராக்கினேன். பணிவினை போதித்து பணிவெனும் கல்வியின் பரிசுத்தமீந்த தாயே. பணிவெனும் கல்வியால் பரமபதமேற்றும் உன் பார்வைக்கு மலரளித்தேன். ஒழுக்கத்தை ஊட்டி என் உயிருக்கு உணவீந்த உன்னத கல்வி தன்னை ஒருவாறு சேர்த்துமை ஓங்குதல் தந்ததால் உளமாற மலரளித்தேன். பொறுமையும் சாந்தியும் போர்க்குணம் கலவாத புனிதமை கல்வி தந்த பொற்றாமரை வாழும் பொன்மகள் லக்ஷ்மியே பூஜைக்கு மலரளித்தேன். உபதேசம் என்கின்ற ஒப்பற்ற வார்த்தையை ஒப்புக்கு உளரும் உலகில் ஒலியான ஸ்ருதி என்ற உன்னதம் தந்த உன் உதவிக்கு மலரளித்தேன். வாசி வசமாக்கியே வகையற்ற கல்வியை வார்த்ததை தீட்சை என்றார். வாரி உன் மகனெனை வாசிக்கு மேல் வைத்த வாஞ்சைக்கு மலரளித்தேன். குருடர்கள் கூட்டிய குண்டலனி தீட்சையை கல்வியாய் பயிலும் உலகில் கூர்நெறி காட்டியன் குருவான லக்ஷ்மியே கோடி மாமலர்களீந்தேன். ஆழ்நிலை தியானமென ஆதாரமுணராது அரைகுறை கல்வி கற்கும் அவனியில் என்னை உன்றன் ஆதிக்கு சமமாக்கும் அன்பிற்கு மலரளித்தேன். இருபுருவ மத்தியுள் இல்லாத ஒன்றினை இறையென்று தேடி மாயும் எளியோரில் என் ஜீவ இருதயம் சொன்ன உன் இறைமைக்கு மலரளித்தேன். உடலிடை சக்கரம் உள்ளதாய் பொய் பேசி உயர்கல்வி என்று இதனை உளறிடும் மனுவிடை உள்வந்து என்னை மீட்ட உரிமைக்கு மலரளித்தேன். தவறிலும் சரியுண்டு தவறாது கவனிக்கும் தத்துவ கல்வி தன்னை தந்துமே ஞானத்து தரமீந்த லக்ஷ்மியே தாமரை மலரளித்தேன். பூரணம் கற்ற பின் பூரணம் ஆவதே பூரண கல்வி அதனை புத்திக்குள் ஏற்றியே பிரம்மத்தை சொன்ன உன் பெருமைக்கு மலரளித்தேன். குருவிற்கு அடிமையாய் குரு சேவை செய்துமே கோழையாய் நின்ற என்னை குரு சொன்ன பொருள் பற்றி கரையேற வைத்த உன் கருணைக்கு மலரளித்தேன். குருவிடம் லயமாகி குருவையே தெய்வமாய் கொண்டிட்ட மூடன் என்னை கூர்பதம் ஏற்றிடும் குலதெய்வ அதிர்வான கொள்கைக்கு மலரளித்தேன். கல்வியாம் மாய்கையின் கரை காட்டி என்னை உன் கல்விக்கு தகுதியாக்கி கல்வியாம் அருளெனும் கரையற்ற லக்ஷ்மினின் கருணைக்கு மலரளித்தேன். குட்டையாய் சிக்கியே குருவிடம் சேராகும் கோடானு கோடி பேரில் குறிப்பார்த்து என்னை உன் கோகனக கடலாக்கும் குமரிக்கு மலரளித்தேன்.
ஆபத்து வருகின்ற அரை நொடி பொழுதிலுன் அன்பனை தாங்கி உன்றன் அதிர்வெனும் படியேற்றும் ஆனந்த லக்ஷ்மியே ஆத்மமே மலர்களிந்தேன் பொற்குடம் தாங்கிடும் பொன்மகள் நின்ற நின் பொன்மழை பொழிய வைத்தே புவி மீது ராஜனாய் புது வாழ்வு தருமுன்றன் புகழிற்கு மலரளித்தேன் செய்தொழில் ஓங்கவே செம்மலர் வாழ்கின்ற செல்வி உன் பாதமதனை சேவிக்க நித்தமும் சீர்தொழில் ஏற்றிடும் செழுமைக்கு மலரளித்தேன் நாணயம் குறையாது நற்பொருள் ஈட்டிடும் நலமான தொழிலும் ஈந்து நவகோடி சேர்க்கின்ற நல்லருள் தந்த உன்னிதிகட்கு மலருமீந்தே நீதியும் நேர்மையும் நிறைவான செல்வமும் நீ தந்து வாழ வைக்கும் நிமிடங்கள் யுகமாகி நீளட்டும் அம்மா உன் நெகிழ்விற்கு மலரளித்தேன் நிறைவுதான் பொருளுமாய் நிறைவுதான் அருளுமாய் நிறைவுதான் தனதான்யமாய் நிறைவுதான் ஸ்ரீலக்ஷ்மி நீ தந்த நிறைவிற்கு நிறைவாக மலரளித்தேன் மந்திரம் யந்திரம் மாந்திரீக பூஜையால் மதியற்று செல்வமீட்டும் மாந்தரில் என்னை மீட்டு மா செல்வ நிதி தந்த மகிமைக்கு மலரளித்தேன் படியளந்தென்னை உன் பக்கத்திலே வைத்து பல கோடி செல்வமீந்த பார்க்கடல் தேவியே பார்வையால் சூழ்ந்த உன் பரிவிற்கு மலரளித்தேன் கொடுப்பதே கொடுப்பினை கொடுக்க உன் பொருளீந்து கொடுக்க நல் மனமுமீந்த குளிர்முக தெய்வமே குலதெய்வ லக்ஷ்மியே கோடி மாமலர்களீந்தேன் தர்மங்கள் செய்யவும் தரணிக்கு உதவவும் தாயுனது செல்வமதனை தடையற்ற மழையாக்கி தங்கமாய் பொழியவே தாமரை மலரளித்தேன் செல்வதால் செல்வதால் செல்வமென பேரிட்ட செல்வி உன் செல்வமதனை சேர்க்கின்ற ரகசியம் சேர்த்தனின் தீட்சைக்கு செம்மலர் சாற்றி நின்றேன் வற்றாத செல்வமாய் வளர்கின்ற அக்ஷயம் வந்தென கீந்த தாயே வளர் செல்வ ரகசியம் வாய் திறந்தருளும் உன் வார்த்தைக்கு மலரளித்தேன் வந்ததை வருவதை வருகின்ற பொருளதை வார்த்ததுன் செயல் என்பதால் வந்ததை உனதாக்க வந்ததை வளர்த்திடும் வளமைக்கு மலரளித்தேன் கடனற்ற செல்வமாய் கர்மங்களற்றதாய் கடவுளுன் பணி செய்யவே கனகமாய் வைரமாய் கை தந்த தேவிக்கு கமலமை மலரளித்தேன் விட்டு விட்டோடிடும் மாயையாம் நிதியதை விட்டிடாதென்று பற்றும் வெறி கொண்ட மனுவினை விழி கொண்டு பார்த்த உன் வெற்றிக்கு மலரளித்தேன் விட்டிடாதோங்கிடும் வேறு உயிர் மையமாய் விரைந்தென்னுள் ஊறி ஞான வேதாந்த செல்வத்தை விளைவித்த லக்ஷ்மி உன் விழிக்கனை மலராக்கினேன் மாங்கல்ய பலமோடு மனை வாழ சத்புத்திர மாவரம் நல்க வேண்டி மாமகாலக்ஷ்மி நின் மங்கள கழலிற்கு மலராக என்னை வைத்தேன் ஆயுளோட ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யமும் அருள்கின்ற லக்ஷ்மி உன்னை ஆத்மாவிலேந்தியே அத்வைதமாகவே ஆனந்த மலரளித்தேன் ஜாதகம் என்ற ஓர்
ஓர் சதுரங்க சக்கர சூத்திர புதையலேந்தி ஜோதிடர் பின் சென்று சோர்ந்த என் தோள் தொட்ட தோழிக்கு மலரளித்தேன். பரிகாரம் என்பதே பரிகாசமானதே, பரிதவித்தேன் லக்ஷ்மியே. பார்த்துனது மகவிற்கு பக்குவம் சேர்க்கவே பண்மலர் பரிசளித்தேன். இவர் ஒன்று அவர் ஒன்று எல்லோரும் ஒன்றொன்று எழுதி வைத்தென்னை ஈர்த்தார். இதை செய்க என்றனர், எதை செய்வேன் அன்னையே, என் இதய மலரளித்தேன். மாறிடும் மனிதராம் மாய்கையின் பின் சென்று மாறாத ஒளி மறந்தேன். மாமகாலட்சுமி நின் மகிமையாம் அருளொன்றை மதியேந்தி மலரளித்தேன். சரியென்று தவறென்று சதிகார ஜோதிடர் சாத்திரம் எழுதி வைத்தார். சாத்திரம் அழித்து உன் சூத்திரம் தந்தமே செழுமைக்கு மலரளித்தேன். கருவந்த நாள் விட்டு கணிதத்தை உருவாக்கி காசிற்கு பொய் சொல்லிடும் கழிவான ஜாதக கடல் மீட்ட கருணைக்கு கமலமே மலரளித்தேன். சித்தர்கள் பேர் சொல்லி சுவடியை பார்ப்பதாய் சித்தத்தில் உரமேற்றிடும் சிறுமையின் பின் சென்ற சிறுவனின் கை தொட்ட செல்விக்கு மலரளித்தேன். எது வந்து சூழினும் எது வந்து நேரினும் எல்லாமும் உனதென்றவோர் ஏற்றத்தில் என்னை வைத்து இறை பக்தி இதுவென்ற எழிலிற்கு மலரளித்தேன். அங்கோடி இங்கோடி அற்பர்கள் பின் சென்ற அறிவற்ற மூடன் என்னை அம்மா உன் அருளிற்கு அருகதையாக்கும் உன் அன்பிற்கு மலரளித்தேன். நேர்மையாய் தூய்மையாய் நிறைவான பக்தியை நான் செய்து படியேறவும் நற்கருணை அருளி உன் ஞானத்தை உள்வைத்த நட்பிற்கு மலரளித்தேன். பூதமாம் ஐந்தினை பூமகள் உன்றனின் பார்வையால் சாந்தி செய்தே பிறவியின் பயனீந்து பேரின்ப வரமீய பொன்மலர் சாற்ற வந்தேன். நவகோள்களானதை நாதாந்த விழி கொண்டு நடு நின்று சாந்தி செய்யும் நவக்கிரக தேவினின் நவரத்ன அழகிற்கு நவகோடி மலரளித்தேன். நிகழ்காலம் என்கின்ற நித்திய பொழுதிடை நிற்க வைத்தென்னை உன் போல் நித்தியம் ஆக்கிடும் நிறைகுண செல்வியே நேத்திர பூக்களிந்தேன். ஏக்கங்கள் இல்லாது எதிர்பார்ப்பு இல்லாது இரு கைகள் கூப்பி நின்றேன். எப்போது எது வேண்டும் என அழைத்தருளும் உன் இயல்பிற்கு மலரளித்தேன். மடி மீது என்னை வைத்து மகவென்னை கண் பார்த்து மதியமுதம் ஊட்டி வைக்கும் மாமகாலட்சுமி நின் மகிமையாம் பேரதிர்வு மறை சூழ மலரளித்தேன். முக்காலம் அறியும் உன் முழு ஞான அறிவேந்தி மூடனென் கணிதம் கொண்டே முதலாகி முடிவாகி முழுமையாய் நடு நின்ற முதல்விக்கு மலரளித்தேன். என் கணித ஏட்டினை ஏறெடுத்தம்மானின் இரு விழிகள் பார்த்ததாலே இருவினை பெருவினை எல்லாம் அழித்த உன் ஈரொளிக்கெனை அளித்தேன். தங்கமகளுன்றனின் திருவடி திருவிடை தங்கியே பிறவி தோறும் தலைவினின் பதமலர் சேர்ந்துமே கரையேற தாமரை மலரளித்தேன்.
அச்சுறுத்தல் செய்து ஆன்மீக சபையினை ஆக்கி வைத்தடிமையாக்கும் அடியாரை மீட்கின்ற ஆற்றலை தருமுன்றன் அன்பிற்கு மலரளித்தேன். ஆடம்பரத்தினால் ஆன்மீக நாடகம் ஆட்டி வைத்துலகை மாய்க்கும் அற்பரை மாற்றிடும் அன்னையுன் மேன்மைக்கு ஆசையாய் மலரளித்தேன். அலங்கோல வேஷமாய் ஆயுள் முழுக்கவே ஆண்டவன் பணி செய்வதாய் அவலத்தில் உள்ளோரை அழகாக மாற்றும் உன் அருளிற்கு மலரளித்தேன். அவரவர் தகுதிக்கு அவரவர் தேவைக்கு ஆன்மீக ஞானம் என்றே அன்னையுன் அருளினால் அறிவிந்த அருளிற்கு ஆதிமை மலரளித்தேன். சரியாய் நடக்கின்ற சகலத்தையும் கண்டு சாந்தி நான் கொண்ட போது சக்தியாம் தீட்சையை சேர்த்த உன் கருணைக்கு செம்மலர் சாற்றி நின்றேன். அசைவற்ற அசைவெனும் அசைவினை சொல்லி உன் அசைவிற்குள் என்னை ஏற்றி அந்தர் ஆத்மாவெனும் அனுபவம் தந்தனின் அருளிற்கு மலரளித்தேன். ஆதியாம் ஸ்ருதி என்ற அதிர்வெனும் தீட்சையை அருளி மெய்ஞான நிலையை அறிவித்து அடியனின் அந்தரங்கம் தொட்ட ஆசிக்கு மலரளித்தேன். ஒளியனில் ஜோதியாய் ஒளியனில் வெளிச்சமாய் ஒளியனில் வெப்பம் என்றே ஒடுங்கிடும் ஞானத்துள் ஓங்குதல் சொன்ன உன் உணர்விற்கு மலரளித்தேன். ஒலியனில் நாதமாய் ஒலியனில் சப்தமாய் ஒலியனில் ஓசையதுவாய் ஒலியனில் பிரணவமாய் உணர்ந்தோரின் என்னை மீட்ட உண்மைக்கு மலரளித்தேன். வெளிப்பட்ட ஒளியினை வெளிப்பட்ட ஒலியினை வெறி கொண்டு பற்றி வாழ்ந்த மெய்ஞான போதையை தெளிவித்த லக்ஷ்மினின் மேன்மைக்கு மலரளித்தேன். ஒளி ஒலி தன்மையை உள்வைத்து உபதேச உண்மையை சொன்ன தாயே உண்மையை உலகோர்க்கு ஓதமை தமிழான உறுதிக்கு மலரளித்தேன். ஒடுங்குதல் ஒன்றையே உலகத்து மாந்தர்கள் உருவேற்றி ஞானம் என்றார். ஓங்குதல் காட்டிடும் ஒளிமைய அரசி உன் உறவிற்கு மலரளித்தேன். உருவென்று அருவென்று உளறியே உண்மையை உணராது தீட்சை என்றார். உணர்வெனும் தீட்சையை உணர்வித்து ஓங்கிடும் உயிர்ப்பிற்கு மலரளித்தேன். அகிலாண்ட பிரம்மாண்ட ஆதிக்கு சமமாக்கி அணுவெனை ஓங்க வைக்கும் அனுபவம் தந்துமே அனுபவம் கொள்ளுமுன் அருளிற்கு மலரளித்தேன். ஒரு புறம் பக்தியும் ஒரு புறம் ஞானமும் உதவாது மாய்கையாக்கும் உலகத்து கூத்தினை உணர வைத்தறிவீந்த உனக்கெனை மலராக்கினேன். எது இங்கு இல்லையெனில் எதுவும் இங்கில்லையோ இன்றெனக்கதை உணர்த்தி எல்லாமுமானதை எனதாக்கி உனதென்ற இருப்பிற்கு மலரளித்தேன். ஆத்மமே ரகசியம் அறிவெனும் தூய்மையால் அருளி உன் அதிர்வளித்து அழியாத நித்தியம் ஆன உன் அறிவீந்த ஆற்றலிற்கெனையளித்தேன். செயலினை தூய்மையாய் செய்வித்து படியேறச் செய்த நின் செயலோங்கவே சீர்வளர் தேவினின் சேவடிக்கென இங்கு செம்மலர் ஆக்கி வைத்தேன். உயிரெனும் துளி இங்கு ஓங்கிடும் ஆத்மாவின் ஓர் புள்ளி என்ற ஞானம்
உள் வைத்து பணிவுதான் முனையடையும் வழி என்ற ஓர்மைக்கு மலரளித்தேன். ஸ்ரீலக்ஷ்மி எதுவென்று சிந்தித்த எளியேனும் ஸ்ரீ ஆதிஸ்ருதி என்றுனை சேர்ப்பித்து சேரிடம் சேர்க்கின்ற செழுமைக்கு ஸ்ரீ எனும் மலரளித்தேன். ஸ்ரீ ஸ்ருதி எதுவெனில் ஸ்ரீங்கார ஒலி முடிவை ஸ்ரீயாக்கி வைத்த லக்ஷ்மி. ஸ்ரீமயம் ஸ்ரீ சுகம் ஸ்ரீ மகா உற்சவம் ஸ்ரீ காண மலரளித்தேன். ஓரெழுத்துண்மைதான் ஓங்குதல் சூத்திரம் உலக ஒளிமைய தீட்சை உணர்வித்த ஸ்ரீ எனும் ஓரெழுத்தக்ஷர உண்மைக்கு மலரளித்தேன். ஸ்ரீ எனும் தீட்சைதான் சீர்பதம் சேர்த்திடும் ஸ்ரீயாக்கி செழுமையாக்கும். ஸ்ரீ இங்கு ஒலியல்ல ஸ்ரீ என்பததிர்வென்ற ஸ்ரீ உனக்கெனை அளித்தேன். ஸ்ரீ எனும் மந்திரம் ஸ்ரீ எனும் ஒலியலை ஸ்ரீ என்னும் ஞான மதனை ஸ்ரீ என்று ஓதாது உணர்வதற்கென்ற உன் ஸ்ரீ உணர மலரளித்தேன். ஸ்ரீ என்ற அகரமே சிக்குண்டு லயமான சிந்தையை மாற்றி வைக்கும். ஸ்ரீயாகி ஓங்கவே ஸ்ரீவரம் தந்த உன் ஸ்ரீயாக மலரளித்தேன். ஸ்ரீ என்பதொளியல்ல ஸ்ரீ என்பதொலியல்ல ஸ்ரீ என்பதென்னவென்றால் ஜகமெனும் பிரம்மத்து அசைவெனும் அதிர்வென்ற செல்விக்கு மலரளித்தேன். ஸ்ரீமயம் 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 ஸ்ரீமயமாக வேண்டி ஸ்ரீ உனை தியானிக்க ஸ்ரீயாக்கி வைத்த உன் செழுமைக்கு மலரளித்தேன். ஸ்ரீ ஞான சூரிய கவி மலர் ஏற்று உள் ஸ்ரீ பிரம்ம ஜீவ அதிர்வை ஸ்ரீயாக்கி ஆத்மமே ஸ்ரீ நித்யமாக்கும் உன் ஸ்ரீயாகி மலரளித்தேன். ஸ்ரீயாகி மலரளித்தேன். ஸ்ரீயாகி மலரளித்தேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.